நம்ம ஃபார்ம்ல கிரே காக்டெயில் லோ பிரைஸ்ல சேல்ஸ்க்கு அவைலபிளா இருக்கு. அதை பத்தி தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். இப்போ நீங்க பாத்துக்கிருக்க இந்த கிரே பேர்ல மேல் அண்ட் ஃபீமேல் கன்ஃபார்ம் பண்ணி கரெக்டா பேர் பண்ணியிருக்கோம். இதோட ஏஜ் என்னன்னு பார்த்தோம்னா 8 to 9 months வரை இருக்கும். செமி அடல்ட் ஸ்டேஜ்ல தான் இருக்கு. பேர்ட்ஸை பொறுத்தவரை எந்த ஒரு குறையும் இல்லை. ஹெல்த்தியா ஃபுல் குவாலிட்டியா இருக்கு. ரொம்பவே ஆக்டிவா இருக்கு. இதோட ரேட் என்னன்னு பார்த்தோம்னா பேர் 2800 ரூபா 3000 ரூபா இந்த மாதிரி தான் நார்மல் வரும். பட் நம்ம வியூவர்ஸ்க்காக நாங்கள் 200 லெஸ் பண்ணி 2600 ரூபா வந்து ஃபைனல் ப்ரைஸாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதுவே உங்களுக்கு சிங்கிள் பேர்டாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக 1500 ரூபா வரைக்கும் வரும். ஸோ நீங்கள் கிரே காக்டெயில் வாங்கணும்னு இருந்தீங்கன்னா டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு சீக்கிரமே கால் பண்ணுங்கள். இது போக நிறைய காக்டெயில் சேல்ஸ்க்கு இருக்குது. அதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் எங்களோட வாட்ஸ்அப் அண்ட் டெலகிராம் குரூப் லிங்க் இருக்குது. அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நாங்கள் இருக்கிறது மதுரை. ஸோ நீங்களும் மதுரையில் இருந்தீங்க அப்படின்னா சீக்கிரமே வந்து வாங்கிக்கோங்க.